நான் ஒரு பாவி, இயேசு என்னை ஏற்றுக்கொள்வாரா? என்னெல்லாம் ஆண்டவர் பயன்படுத்துவாரா? என்னை கொண்டு ஆண்டவர் ஊழியம் செய்வாரா? அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு கூட இருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 15வது வசனம். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நாம் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். இது சவுலை குறித்து சொல்லப்பட்ட வசனம். அநேக விசுவாசிகளை யாரெல்லாம் இயேசுவை தெய்வம் என்று அறிக்கை செய்கிறார்களோ அவர்களெல்லாம் காவலில போடுவதும் கொலை செய்யும் போது கூட துணை செய்வது தான் இந்த சவுலுக்கு வழக்கமா இருந்தது. அன்றைக்கு தமஸ்கு பட்டணத்துக்கு போய் விசுவாசிகளை சிறைக்கு கொண்டு வரும்படியாக போன சவுலை ஆண்டவர் சந்தித்து ரட்சித்து அவரை கொண்டு அநேக ஊழியங்களும் அற்புதங்களும் செய்தார். அந்த சவுலை ஆண்டவர் பயன்படுத்தி பவுலாய் மாற்றியது போல நம்மையும் மாற்ற ஆண்டவர் ஒரு உண்மையுள்ளவர்கள். எப்படிப்பட்ட பாவியாக எப்படிப்பட்ட துரோகியாக நீங்கள் இருந்தாலும் ஆண்டவரிடத்தில் உங்களை மன்னிப்பு கேட்டு ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களையும் பயன்படுத்தி உயர்த்துவார். ஆமென்.